நமக்கொரு பாலகன் பிறந்தார், நமக்கொரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும். அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். ஆம், கிறிஸ்துவின் பிறப்பு அது மனுக்குலத்திற்கு தேவன் கொடுத்த சிறப்பு. வரலாறு பலரை வரவு வைத்துள்ளது. ஆனால் அந்த வரலாறே உன்னால் தான் வரையப்பட்டுள்ளது. இயேசு பிறந்தார் என்பது வரலாற்றின் பதிவு. அவர் எனக்காகத்தான் பிறந்தார் என்பது மீட்பின் மகிழ்வு. இயேசு தொழுவத்தில் இருந்தார் என்பது தாழ்மையின் வரைபடம். அவர் ஏழ்மையானதே எனக்காகத்தான் என்பது ஆறுதலின் புகலிடம். கிறிஸ்மஸ் உதயமானது பெத்லகேமின் தொழுவில் அல்ல. கிறிஸ்மஸ் உருவானது கன்னியின் கருவில் அல்ல. கிறிஸ்மஸ் தோன்றியது டிசம்பர் தினத்தில் அல்ல. பாவத்தின் பாதச்சுவடு மண்ணில் விழுந்த போதே பரமனின் நெஞ்சத்தில் உதயமானது கிறிஸ்மஸ். கிறிஸ்மஸ் தினத்தில் கொளுத்த வேண்டியது வண்ண விளக்குகளை அல்ல, நம் பாவத்தின் அழுக்குகளை. ஏழ்மையின் வீதிகளின் மனிதத்தின் வடிவத்தில் குழந்தை இயேசுவை பிறக்கச் செய்வோம். பசிக்கும் வயிற்றுக்கான பட்டினி பருக்கைகளில் பொற்செய்தியாம் நற்செய்தியை ஊட்டி மகிழ்வோம். இயேசுவின் பிறப்பு போல் கிறிஸ்துமஸில் உனது பிறப்பு எளியோரின் மனங்களை மகிழ்விக்கட்டும். இயேசுவின் பார்வை போல் கிறிஸ்துமஸில் உனது பார்வை இரக்கத்தின் அருவியாய் ஊற்றெடுக்கட்டும். இயேசுவின் அமைதி போல் கிறிஸ்துமஸில் உனது அமைதி உடைந்த உள்ளங்களுக்கு மருந்தாகட்டும். இயேசுவின் திருக்குடும்பம் போல் கிறிஸ்துமஸில் உனது குடும்பம் சாதனையான உலகிற்கு சாட்சியாகட்டும். இவற்றையெல்லாம் விட்டுவிட்டு பகட்டுகளின் பட்டாசு முனையில் மத்தாப்பு மாயைகளில் கிறிஸ்துமஸ் பிறப்பதில்லை. நான் கிறிஸ்துவாய் பிறக்கவில்லை என்றால் இந்த கிறிஸ்துமஸும் சிறப்பதில்லை. நாம் கிறிஸ்துவாய் பிறப்போம், இந்த கிறிஸ்துமஸை சிறப்பிப்போம். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.